எல்லாருக்கும் வணக்கமுங்க. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல மாவட்டங்களில் மழை வந்து ஊற்ற போகுது இன்னும் சில நிமிடங்களில். ஸோ அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது போன்ற பல அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் இன்றைக்கி இன்னும் சில நிமிடங்களில் நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி மற்றும் திண்டுக்கல் மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்கு. நாளைக்கு தமிழ்நாடு, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். 27 மற்றும் 28ஆம் தேதி வந்து தமிழ்நாடு, புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யும். 29ம் அதே மாதிரி மழை பெய்யும் சொல்கிறாங்க. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 36 டிகிரி செல்சியஸ் மற்றும் குறைந்தபட்ச வெப்பநிலை 27 டிகிரி செல்சியஸை ஒட்டியிருக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. 25ஆம் தேதியான இன்று இத்தனை மாவட்டங்களுக்கு மழை பெய்யும்னு சொல்லியிருக்கிறாங்க. 26, 27 குமரிக்கடல் பகுதி, மன்னார் வளைகுடா, தமிழக கடலோர பகுதிகள் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே 60 கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு. அடுத்த 5 நாட்களுக்கு வந்து தமிழகத்தில் கனமழை இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நன்றி, வணக்கம்.